இந்த ஆலயத்துடைய சிவாச்சாரியார் சொன்னார், ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை சொன்னார். சுவாமி, எங்கள் தேவிகாபுரத்தில் இருக்கிற மலை மேல் இருக்கிற சிவபெருமானுக்கு வெந்நீர் அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக தீர்த்தத்தை யார் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த தீர்த்தத்தை அவர்கள் உட்கொண்டால், அவர்கள் சாப்பிட்டா, இதுவரைக்கும் 34 புற்றுநோய் நோயாளிகள் தீர்வு கண்டு அவர்கள் வியாதி குணமடைந்திருக்கிறார்கள் என்று தகவலை சொன்னார் நம்முடைய சிவாச்சாரியார். நிறைய பேருக்கு தூக்கம் வருது, மணி 4 மணிக்கு தூக்கம் வருது, நல்ல சாப்பிட்ற நேரத்தில். அதனால இந்த தேவிகாபுரத்தினுடைய சிறப்பு யாருக்கும் தெரியாது. புற்றுநோய்க்கு மருந்து இந்த சிவபெருமான் தருகிறார். சிவபெருமான் தர்றார் புற்றுநோய்க்கு மருந்து. அதனால எந்த ஊர்ல எந்த வியாதி இருந்தாலும் தேவிகாபுரத்துக்கு வாங்க, அங்க இருக்கிற மலை மேல் இருக்கிற சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். அந்த வெந்நீர் தீர்த்தத்தை எல்லாரும்